ஹாய் ஆல். இந்த வெயிலில் வெளியில் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம முடி வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகிரும், நல்லா டேமேஜ் ஆகிடும். ஸோ கண்டிஷ்னர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஆனால் கடையில் கிடைக்கிற கண்டிஷ்னர்ஸ் எல்லாமே கெமிக்கலாக இருக்கிறனால நம்ம டேமேஜ் கிளியர் ஆயிரும். ஆனால் வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக ஒரு கண்டிஷ்னர் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு நான் அலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கிடைக்கும். அலோவேராவை எடுத்து அந்த தோல்லாம் சீவிட்டு ஜெல் மட்டும் எடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 1 hour விட்டுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் நல்லா ஸ்மூத்தாக நல்லா டேமேஜ் ஃப்ரீயாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இந்த கண்டிஷ்னர் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ட்வைஸ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சியும் கூட ஹேர் ப்ராப்ளம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுற இந்த அலோவேரா ஜெல் வந்து ஒரு கண்டிஷ்னராகவும் இருக்குது. ஹேருக்கு எல்லா விதத்துலேயும் பயன்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னோடய சேனலில் வந்து நிறைய ஹேர் கேர் டிப்ஸு, இளநரை பிரச்சனைக்கான டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அலோவேரா ஜெல் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பண்ணும்போது தான் உங்களோட ஹேரில் இருக்கிற டேமேஜ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். தேங்க்யூ ஆல், பாய்.